ஹாய், நான் ராஜேஷ். இது ரத்னா மொபைல்ஸ் ட்ரைனிங் சென்டர், கோயம்புத்தூர். இது வந்து நத்திங் ஃபோன் 1. கஸ்டமருக்கு வந்து மொபைலோட அவரோட டேட்டா ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தாரு. சரி, கொரியர் பண்ணியோட சொல்லியிருந்தோம். வந்தது பார்த்தாக்கா மதர் போர்டு ப்ராப்பராக உட்காந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணதில் ஒரே ஒரு கெப்பாசிட்டர் மட்டும்தான் ஷார்ட்டில் இருந்தது. அதை எடுத்ததுக்கப்புறமா டேட்டா சேஃப் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள்கிட்டையும் ப்ரீமியம் ஃபோன்ஸ் இருக்குது, டேட்டா சேஃபாக எடுக்கணும், ரெடி பண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் மொபைலில் கொரியர் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அதை ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு என்ன சர்வீஸ் சார்ஜ் எஸ்டிமேஷன் வரும், என்ன ப்ராப்ளம் எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. ஓகே சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதில் ஏன் நம்ம வந்து UFS Reball பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி போர்டை நல்லா ஹீட் பண்ணதுனால அந்த UFS வந்து பார்த்திங்கன்னா ட்ரை சால்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அதையும் சேர்த்து நான் வந்துட்டு ரீபால் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. அந்த ஒரு கெப்பாசிட்டரை மட்டும் நம்ம வந்து ப்ராப்பராக ஃபைன் பண்ணியிருந்தோம்னா இப்போ நம்ம இந்த 2 ரீபால் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் எல்லாமே பண்ணி போட்டு இப்போ ப்ராப்பராக ரெடி ஆகிடுச்சு. செட் ரெடி. ஸோ இனிமேல் உங்கள்கிட்ட இதே மாதிரி ப்ரீமியம் ஃபோன்ஸ் இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ரத்னா மொபைல்ஸ். பாய்.